இந்த நாளிலையும் கர்த்தர் நம்மை கிருபையாய் புதிய ஆண்டுக்குள்ள, புதிய மாதத்துக்குள்ள, புதிய நாளுக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ கடந்த ஆண்டுகள் எத்தனையோ வியாதி, எத்தனையோ போராட்டங்கள்ல, எத்தனையோ ஒரு மரண கட்டுகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இந்த நாள் நம்ம சுகத்தோடு பலத்தோடு கூட கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய பலமோ நம்முடைய சாமர்த்தியமோ அல்ல, அது கர்த்தருடைய கிருபை மாத்திரமே. ஹல்லேலூயா. இந்த நாள் நம்ம ஜீவனோடு இருக்கிறது அது தேவனுடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா. பாருங்க, போன ஆண்டுகள்ல இருந்தவங்க இந்த ஆண்டுக்குள்ள வரல. ஹல்லேலூயா. இந்த ஆண்டுக்குள்ள அவங்க ஜீவனோடு கூட இருக்கல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் நான் கர்த்தரை மிகவும் சோத்தரிக்கிறேன். கர்த்தருக்கு நான் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். ஆமென். இந்த நாளில் நம்ம நிற்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபையே. ஆமென். ஹல்லேலூயா. ஸோ நாளில் பார்க்கிற உங்கள் யாவருக்கும் என் சார்பாகவும், என் குடும்பத்தின் சார்பாகவும், என்னுடைய ஊழியத்தின் சார்பாகவும் உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமென். ஹாப்பி நியூ இயர். ஹல்லேலூயா. ஸோ இந்த நாளில் கூட பாருங்கள், இந்த ஆண்டுக்காக நான் தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது, ஆண்டவரே வருகிற ஆண்டுலப்பா நீங்கள் எப்படி எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர், ஆண்டவரே நீர் கொடுக்குற வாக்குத்தத்தை என்ன, ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசணும்ப்பா. அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து அடுத்த ஆண்டுகளுக்குள்ளே நான் கடந்து செல்ல, அடுத்த ஆண்டில் நான் அந்த விளக்கை எடுத்துக்கொண்டு செல்ல, ஆண்டவரே நீர் கொடுக்குற அந்த தீர்க்க தரிசன ஒளி என்ன ஆண்டவரே என்று நான் காத்திருந்து ஜெபித்த வேளையிலே கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, சங்கீதம் 90வது அதிகாரம் 15வது வசனம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்க, மோசே ஒரு நல்ல ஜபத்தை எடுக்கிறத பார்க்குறோம். மோசே சொல்கிறாரு, ஆண்டவரே நாங்கள் சிறுமைப்பட்டோம், நாங்கள் எகிப்து தேசத்தில் நாங்கள் சிறுமைப்பட்டோம், ஆண்டவரே நாங்கள் பாடுகள் பட்டோம், நாங்கள் சிறையிருப்பில் இருந்தோம், எங்களை விலங்கு போட்டு ஒடுக்கினாங்க, நாங்கள் ஆளோட்டினாலும் நாங்கள் கஷ்டப்பட்டோம், ஆண்டவரே எங்கள் பெருமூச்சு எங்களுக்கு பலமாக இருந்தது, ஆண்டவரே இப்படிலாம் என்று சொல்லி இவங்க யோசை பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க, ஆண்டவரே எத்தனையோ நாட்கள் எங்களை ஒடுக்கினாங்கப்பா, என்னை சிறுமைப்படுத்தினாங்க, என் ஜனத்தை ஒடுக்கினாங்க, ஆண்டவரே இந்த நாட்களெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, நாங்கள் அந்த நாட்களெல்லாம் கண்ணீரிலேயே கழிச்சோம், ஆண்டவரே வேதனையிலே கழிச்சோம், ஆண்டவரே அநேக ஆண்டுகள் எங்களுக்கு துக்கம்தான், ஆண்டவரே அநேக ஆண்டுகள் எங்களுக்கு சிறையிருப்பு, ஆண்டவரே எங்கள் வாக்குத்தத்தத்தை நாங்கள் சோதரிக்கவே முடியல, ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியல, ஆண்டவரே அப்பா அத்தனை ஆண்டுகளும் ஆண்டவரே கண்ணீரும் வேதனையும், ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நீங்கள் வேதனையிலே நாங்கள் கழிச்சிட்டோம், ஆண்டவரே ஆனால் அப்பா எப்போ ஆண்டவரே இந்த நாட்கள் எல்லாம் மாறும் என்று சொல்லி மோசே தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் இந்த நாளில் பார்க்குற நீங்கள் கூட எத்தனையோ ஆண்டுகள் ஆண்டவரே இந்த பிரச்சனையே மாறல, ஆண்டவரே இந்த துக்கமே தீரலப்பா, இந்த போராட்டம் என் வாழ்க்கையில் மறையல, ஆண்டவரே எத்தனையோ ஆண்டுகள் இப்படி தான் நான் வாக்குத்தத்த செய்தியை கேட்குறேன், இப்படி தான் நான் ஜெபம் பண்ணுறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கலையே என்று சொல்லி மோசையை போல நீங்களும் முறையிட்டு கொண்டிருக்கீங்களா பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாள் உங்களை பார்த்து தான் சொல்றார், என் மகனே என் மகளே நீ எத்தனை நாட்கள் சிறுமைப்பட்டாயோ, எத்தனை ஆண்டுகள் நீ ஒடுக்கப்பட்டாயோ, எத்தனை ஆண்டுகள் எத்தனை நேரங்கள் நீங்கள் வேதனையோடு கண்ணீரோடு கூட உட்கார்ந்து கொண்டிருந்தாயோ, இதோ அந்த நாட்கள் புதிதாய் நான் மாற்றப் போகிறேன். இந்த புதிய நாட்களுக்குள்ள, இந்த புதிய ஆண்டுல உன் நாட்களை நான் புதிதாய் மாற்றப் போகிறேன். உன்னுடைய ஒவ்வொரு நிமிஷங்களும் அது புதிதாய் மாறும், உன் வாழ்க்கை அது புதிதாய் மாற்றப்படும், உன் சுய வாழ்க்கை, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது புதிதாய் மாறும். ஹல்லேலூயா. கடந்த ஆண்டுல இருந்தது போல அல்ல, இனி வரப்போ இந்த புதிய ஆண்டுல புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில் நான் செய்ய போறேன், புதிய நாட்களை நான் தரப்போறேன். இந்த புதிய ஆண்டுல புதிய ஆசீர்வாதம், நீ எத்தனை நாட்கள் துன்பத்தை கண்டையோ, எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகள் வேதனையில கழிச்சியோ, அந்த நாட்களுக்கு ஈடாய், அந்த துன்பத்துக்கு ஈடாய் கர்த்தர், அந்த அழுகைக்கு ஈடாய் கர்த்தர் மகிழ்ச்சியால் சரிக்கு சரி கட்ட போகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் பாருங்க, என்னைக்குமே நம்ம வேணால் ஏதோ ஒரு நாள் 2 நாள் அழுதோம், ஏதோ 1 வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டோம், சரி விடு இனி நல்லா இருக்குமே அப்படிலாம் சொல்லி நம்ம நாட்களையும் ஆண்டுகளும் சில வேலைகளில் நம்ம மறந்துடலாம். ஹல்லேலூயா. நம்ம அதை யோசிக்காமல் நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் பாருங்க, அவர் சரிக்கு சரி கட்டுகிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார், நம்ம விட்ட கண்ணீரை கர்த்தர் துருத்தியில் வைத்திருக்கிறார். நீ ஒரு காரியத்திற்காக எத்தனை நாட்கள் நீ அலைஞ்சிருப்ப, எத்தனை நாட்கள் எத்தனை வருடங்கள் ஒரே காரியத்துக்காக நீ
அலைஞ்சிருந்தியோ அந்த அலைச்சல் எல்லாம் கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நாட்களை கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார். நீ அழுத கண்ணீர் விட்ட நாட்களை கர்த்தர் துருத்தியில எண்ணி வைத்திருக்கிறார். அந்த வருஷங்களை கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் உனக்கு தர முடியாது, மனுஷன் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. ஆனா நான் சொல்றேன், இந்த நாள்ல கர்த்தர் நீங்க கண்ட துக்கங்கள், கண்ட நாட்கள், துக்கங்கள் கண்ட வருஷங்களை கர்த்தர் இந்த ஆண்டுல, இந்த மாதத்துல இருந்து, இந்த நாள்ல இருந்து கர்த்தர் புதிய நாட்களை, துக்கம் இல்லாத நாட்களை கர்த்தர் தரப்போகிறார். சரிக்கு சரி கர்த்தர் கட்ட போகிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. மோசே அப்படிதான் ஜெபித்தான். மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. ஆனா கர்த்தர் அவர்களை மீட்டெடுக்கலையா? அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் வந்து நிறைவேற்றலையா? கண்டிப்பா நான் சொல்ற கர்த்தர் அதை செய்து முடித்தார். பிரியமானவர்களே, எத்தனை நாட்கள் அவங்க ஒடுங்கி நொடுக்கப்பட்டாங்களோ அதே போல கர்த்தர் அவர்களை மகிழ்ச்சியினால கர்த்தர் இடை கட்டினார். ஹல்லேலூயா. அது வந்து தேவரீர் செய்த காரியம். ஹல்லேலூயா. அதை பாருங்க, மோசே அதை ஜெபித்தான். என்ன ஜெபிக்கிறான் பாருங்க, ஆண்டவரே எங்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்திருக்கணும்ப்பா, எங்கள் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி மோசே கருத்தாய் ஜெபிக்கிறான். ஹல்லேலூயா. அப்ப ஜெபிக்கும் பொழுது அந்த துக்கத்தை கண்ட நாட்கள், துக்கத்தை கண்ட வருஷங்கள் மாறினது. ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆண்டுல இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நான் சிறுமைப்பட்ட நாட்கள், நான் துக்கப்பட்ட நாட்களுக்கு சரியாய் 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 என்னை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நான் சொல்றேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அதே ஆண்டவர், மோசேயின் தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. கண்டிப்பா நான் சொல்றேன், கர்த்தர் நமக்கும் செய்வார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் புதிய காரியத்தை, துக்கத்தையும் வருத்தத்தையும் எடுத்து போட்டு கர்த்தர் மகிழ்ச்சியினால, ஆனந்த களிப்பினால கர்த்தர் நம்ம இடை கட்டுவார். பிரியமானவர்களே, ஆமென். நீங்க சோர்ந்து போகாதீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே இந்த நாளில் கூடப்பா இந்த 2023 பார்க்க ஆண்டவரே நீர் செய்த கிருபைக்காய் நன்றி அப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இதோ மோசே ஜெபித்தது போல அப்பா நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்துக்கு நன்றி அப்பா. இதோ நீ கண்ட துக்கத்துக்கு நாட்களுக்காய், நீ துக்கத்து வருடங்களுக்காய் நான் சரியாய் உன்னை மகிழ்ச்சியாக்குவேன் என்று நீர் சொன்னதற்காய் உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே இதை பார்க்கிற யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா வேதனையோடு கண்ணீரோடு அப்பா ஆண்டவரே இன்னும் என் பிரச்சனை மாறலையே என்று அப்பா ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அப்பா, அவங்க வாழ்க்கை மாறட்டும், அவங்க சூழ்நிலை மாறட்டும், அவங்க துக்கங்கள் கண்ணீர்கள் மறைட்டும் அப்பா. ஆண்டவரே மகிழ்ச்சியாய் சரிக்கு சரி கட்டுவீராக ராஜா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி ராஜா, நன்றி. எல்லா துதிகளும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு சொல்ற காரியம் என்னன்னா, நீ கண்ட துக்கத்துக்கும், நீ கண்ட துக்கத்தின் நாட்களுக்கும் வருஷங்களுக்கும் நான் உனக்கு சரிக்கு சரி மகிழ்ச்சியாக்குவேன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையில நீங்க விசுவாசி, இந்த ப்ராஃபட்டிக்கல் வேர்டை நீங்க அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் நான் விசுவாசிக்கிறேன், கண்டிப்பா நீங்க துக்கத்தை கண்ட நாட்களுக்கு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. உங்கள் துக்கம் கண்டிப்பா நான் சொல்றேன் அது மகிழ்ச்சியாய் மாறும். ஆமென். திரும்பவும் ஒரு விஷயம், உங்க யாவருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமென். God bless you.